ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இன்றைக்கி வந்து செம்பருத்தி பூவோட பயன்களை தாங்க பார்க்க போகிறோம். இந்த செம்பருத்தி பூ வந்து கிழக்கு ஆசியாவில் தோன்றிய ஒரு தாவரம்னு சொல்லலாம். இந்த செம்பருத்தி பூ சீனாவோட ரோஜா பூன்னு வந்து இதை வந்து சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த செம்பருத்தி பூவில் அதிக அளவு வந்து தங்கச்சத்து வந்து நிறைஞ்சிருக்குதுங்க. அந்த தங்க பஸ்பம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி அதுக்கு ஈக்குவலான தங்கச்சத்து வந்து இதுலேயும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறங்க இந்த செம்பருத்தி பூ வந்து அந்த இதய நோய் உள்ளவங்க, இதயம் சம்மந்தமான அந்த இது வராமல் தடுக்கிறதுக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு மருந்து, ஒரு டானிக்குன்னு கூட வந்து இதை சொல்லலாம். அந்த இதயம் பலகீனமாக இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணலான்னா, இந்த பூ இருக்குது பார்த்தீங்களா, இந்த அந்த இதழை எடுத்து பச்சையாவோ இல்லைன்னா அதை வந்து நல்லா காய வச்சு பொடி செஞ்சு பாலில் வந்து கலந்து குடிக்கலாங்க. அதாவது ரெண்டு நேரம் குடிக்கணும், காலை மாலை அந்த மாதிரி இருவேளையில் வந்து தொடர்ந்து ஒரு 1 மந்த் குடிச்சிட்டு வந்தாங்கன்னா அந்த இதயம் பலகீனம், அந்த இதய படப்படப்பு, இதய சம்மந்தமான அந்த நோய்கள் வந்து வராமல் தடுக்கிறதுக்கு ஒரு பவர்ஃபுல் மெடிசன் கூட இந்த மருந்தை வந்து சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து இந்த பூ வந்து பயன்படுது. அதுக்கப்புறங்க இந்த பூவை என்ன பண்ணலான்னா, அந்த இரும்பு சத்து அதிகரிக்கிறதுக்கும் அந்த இரத்த சோகை நோய் வராமல் இருக்கிறதுக்காகவும் இந்த பூவை வந்து அதே மாதிரி தான் பொடி செஞ்சு எடுத்து, அப்புறம் அந்த மருதம் பட்டைன்னு சொல்லுவாங்க, அதோட பொடி வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த பொடியும் இது ஈக்குவலாக எடுக்கணும். இது நீங்கள் 1 ஸ்பூன் எடுத்திங்கன்னா அதுவும் 1 ஸ்பூன், அந்த மாதிரி ஈக்குவலாக எடுத்து என்ன பண்ணணும்னா காலையில் கலந்துட்டு காலையிலையும் சாயந்தரமும் இந்த மாதிரி அந்த இதை வந்து சாப்பிட்டு வரணுங்க. அப்படி சாப்பிட்டு வந்தால் அந்த இரத்த சோகை நோய் வந்து வராது, இரும்பு சத்து வந்து நல்லா அதிகரிக்குங்க இதை சாப்பிடும்போது. அப்புறம் தலைக்கு வந்து இந்த பூவை வந்து தேய்ச்சி குளிப்பாங்க. தலையில் அந்த டேண்ட்ரஃப்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பொடுகு, அதுக்கப்புறம் வந்து பேன் அந்த மாதிரிலாம் வந்து இதாகாது. இதை வந்து தேய்ச்சி குளிக்கிறதுனால நல்லா முடியும் வந்து நல்லா ஒரு பளபளப்பு ஷைனிங் வந்து கொடுக்கும் இந்த பூ வந்து. அதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பூ வந்து அந்த காலணியெல்லாம் தயாரிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த காலணியெல்லாம் தயாரிக்கும் போது இந்த பூவில் இருந்து ஒரு விதமான ஒரு சாயம் எடுப்பாங்க. அது எதுக்கு பண்ணுறாங்கன்னா, அதை வந்து ஷைனிங் கொடுக்குறக்கு, அதை மெருகேட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மெருகேற்றுறதுக்காக இதில் இருந்து ஒரு சாயம் எடுப்பாங்க. அதைத்தான் வந்து ஷூ ஃப்ளவர் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில் வந்து. அந்த சாயம் எடுக்கும்போது உங்களுக்கு இதை வச்சு வந்து நல்லா அதை வந்து இது வந்து நல்ல வலுவழுப்பு தன்மையாக நல்லா இருக்கிறனால இதில் இருந்து அந்த ஒரு ஷைனிங் வந்து கிடைக்கும். அதனால் வந்து இதில் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து முக்கியமான ஒரு இது என்னன்னு சொன்னால், இர்ரெகுலர் பீரியட்ஸ் பெண்களுக்கு வந்து ரொம்ப அந்த ப்ராப்ளம் இருக்கும் நிறைய பேருக்கு. அதை வந்து க்யூர் செய்கிற அளவுக்கு வந்து இதில் வந்து அதிகளவு பயன் இருக்குங்க. என்னென்னா, இந்த பொடி இதை வந்து நல்லா காய வைக்கணும். அதாவது வெயிலில் வச்சிடாதீங்க, வெயிலில் வச்சு அதோட பெனிஃபிட்லாம் இதாயிரும். அந்த நிழல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நிழல்லையும் காய வைக்கணும்னு அந்த லைட்டான அந்த மிதமான வெயில் இது இருக்கும் பார்த்தீங்களா, அப்போ வந்து இதை வந்து அப்படியே காய வைக்கணுங்க. இதை காய வச்சு எடுக்கும்போது உங்களுக்கு அது வந்து நம்ம இப்படி கையில் பண்ணும்போது ஒரு பவுடர் ஸ்டேஜுக்கு வரும். அந்தளவு வந்து நல்லா அது காயணும். அப்போ காயும்போது அந்த பொடியை எடுத்து டெய்லி ஒரு 2 டைம் வந்து இதே மாதிரி தாங்க சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டு வந்தால் ஒரு 7-8 நாளில் வந்து அந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து நல்லா சரியாயிருங்க. அதுக்கு வந்து ஒரு நல்ல மருந்துன்னு சொல்லலாம் இதை. அதுக்கப்புறங்க அந்த தொடர் இருமல் வந்து இருக்கும். சில பேருக்கு வந்து என்ன மருந்து சாப்பிட்டாலும் கேட்காது, ரொம்ப இருமல், அந்த த்ரோட் பெயின், அந்த தொண்டெல்லாம் வலி இந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அப்போ தொண்டை புண்ணாகும். இந்த மாதிரிலாம் இருக்கும்போது என்ன பண்ணலான்னா, இந்த பொடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த செம்பருத்தி பூ, அதை வந்து இதே மாதிரி தான் அந்த 10 இதழ் எடுத்துக்கணுங்க. 10 இதழ் செம்பருத்தி இதழும், அதுக்கப்புறம் அந்த ஆடாதொடை இலைன்னு சொல்லுவாங்க, அது வந்து நல்லா தளிராக இருக்கணும். அதாவது இளம் தளிர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு 3 எண்ணெய் எடுத்துக்கணும். எடுத்து நல்லா தட்டிட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணியில் அந்த தட்டினதை வந்து ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி நல்லா பாயில் பண்ணும்போது அந்த ஃப்ளேவர்லாம் உங்களுக்கு அதில் இறங்கிரும். 2 டம்ளர் வந்து 3/4 டம்ளர் ஆகிற வரைக்கும் அதை நல்லா வற்ற வைக்கணுங்க. அது நல்லா வற்றினதுக்கப்புறம் அதை ஃபில்ட்ரு பண்ணி ஒரு சூடு ஆறுற வரைக்கும் வச்சுருந்து அந்த இளம் சூட்டில் வந்து ஹனி இருக்குது பார்த்தீங்களா, தேனை ஆட் பண்ணிக்கலாம். தேன் வந்து ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து தொடர்ந்து குடிச்சிட்டு வரணுங்க. இதை வந்து ஒரு 15 நாள் அந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தால் அந்த தொடர் இருமல் வந்து நல்லா க்யூர் ஆயிருங்க. அந்தளவுக்கு வந்து இதில் வந்து பெனிஃபிட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த செம்பருத்தி பூ வந்து எந்தெந்த இதழை வந்து பயன்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தா, அந்த 5 இதழ் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரே ஒரு அடுக்கு ஆனால் 5 இதழ் செம்பருத்தி இருக்கும் பார்த்தீங்களா, அதை தாங்க அதாவது மெடிஷனுக்கு வந்து அந்த பூவை பயன்படுத்துகிறாங்க.
அப்புறம் அந்த ஃபேஸ் பேக் பண்ணுறதுக்கு, அப்புறம் அந்த அழகு இது பண்ணுற அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து அந்த நிறைய இதழ் கொண்ட அந்த அடுக்கு செம்பருத்தி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அடுக்கு செம்பருத்தியை வந்து அந்த இதுக்கெல்லாம் வந்து பயன்படுத்துகிறாங்க. மருந்துக்கு வந்து இந்த 5 இதழ், அப்புறம் அந்த அடுக்கு செம்பருத்தி வந்து வேறு மீதி இதுக்கு அந்த அழகு இதுக்கு அப்புறம் வேறு எதுக்காவது பயன்படுத்தினா அந்த மாதிரி ரீசனுக்கு தான் அந்த அடுக்கு செம்பருத்தி வந்து பயன்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறங்க இது வந்து உடலில் இருக்கிற அந்த புண்ணை கூட ஆற்றுற இது வந்து செம்பருத்தி பூக்கு வந்து இருக்குதுங்க. உடல் வந்து ரொம்ப அதாவது ஸ்டொமக் பெயின்னா அல்சர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அல்சர் வந்து வயிற்று வலி இதாகும்போது அல்சர் எதனால் இதாகுதுன்னா ஃபர்ஸ்ட் அந்த குடல் ஓட்டையாகிற அந்த ஸ்டேஜை தான் வந்து அல்சர்னு சொல்லுவாங்க. அப்போ அதை வந்து அந்த ஓட்டையை கூட வந்து சரி பண்ணிடுங்க இது வந்து. ஏன்னா இது வந்து இதோட பொடியை வந்து சாப்பிட உங்களுக்கு வந்து அந்த ஹீட்டை ஃபர்ஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ணும். ஃபர்ஸ்ட்டு வந்து உடம்பு பாடி ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கப்புறம் அந்த அல்சரை கூட சரி பண்ணுற தன்மை வந்து இந்த செம்பருத்தி பூவில் வந்து இருக்குதுங்க. அதனால் எல்லா பெனிஃபிட்டும் இருக்கிற இந்த பூ வந்து முடிஞ்சளவு எதுக்கு பயன்படுத்தணுமோ உங்கள் உபயோகத்துக்கு வந்து இது பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பெல் பட்டன் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தேங்க்யூ ஸோ மச்.